வெல்கம் டு விமலாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மில்க் ஸ்னோ புட்டிங். இதுக்கு தேவையான பொருட்களை இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பால் பாக்கெட் ஒன்று, அப்புறம் சோள மாவு 100 டேபிள் ஸ்பூன், அப்புறம் துருவி வறுத்து வச்ச தேங்காய் துருவல், அப்புறம் கொஞ்சம் செர்ரி அண்டு 2 ஏலக்காய், அப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் சுகர் வேணும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அந்த சோள மாவை கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. கட்டிக்கிட்டே இல்லாமல், கட்டி இருக்கக்கூடாது, நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பு மேலே பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பால் பாக்கெட்டை கட் பண்ணி அதில் ஊற்றிக்கணும். ஒரு பாக்கெட் பால் மட்டும் நம்ம ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாலை ஊற்றியாச்சு. அது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த சோள மாவையும் அது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. அந்த மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். அப்படியே விட்டோம்னா நமக்கு கொஞ்சம் கட்டி தட்டுற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகக்கூடாது. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கண்டினியூஷனாக கலந்துக்கிட்டே இருக்கணும். பார்த்தீங்கன்னா நல்லா பால் வந்து சூடு ஏற இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிச்சிடும். நம்ம கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் திக்கானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க 4 டேபிள் ஸ்பூன் சுகரையும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது மெல்ல மெல்ல கெட்டியாகிட்டே வரும். ஓரத்துலலாம் இருக்கிறத எடுத்து விட்டு அப்படியே கலரிக்கிட்டே இருங்க. ஏலக்காய் கொஞ்சம் நசுக்கி போட்டுக்கோங்க, இல்லைன்னா தூள் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்த கன்சிஸ்டன்சிக்கு இப்போ நல்லா கெட்டியாகிட்டே வருது. நம்ம கலரிக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம வந்து விடாமல் கலரணும் அந்த அளவுக்கு நல்லா கட்டி இல்லாமல் க்ரீமியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ நல்லா அந்த ரொம்ப தண்ணியாக இருக்கிற பதத்துலேருந்து ஒரு க்ரீமியான பதத்துக்கு இப்போ வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த புட்டிங்ஸை இது போல் சின்னதோ இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதில் இதை போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நெய் கொஞ்சம் எடுத்து நம்ம போட போகிற கிண்ணத்தில் அப்படியே ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அப்போ நம்ம புட்டிங் எடுக்கும்போது ஈஸியாக வெளியே வந்துடும். எல்லாத்துலேயும் இப்படி தடவி வச்சுக்கோங்க. கிண்ணத்தில் தான் வைக்கணும்னு இல்லை. நம்மளே இட்லி கட்டரையில் இருந்தால் கூட அதுலேயும் தடவி ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் அதில் ஃபில் பண்ணதும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூல் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம நெய் தடவின அந்த கிண்ணத்துலலாம் அதை நம்ம போட்டுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீஸ் பண்ண எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே இது போல் ஒரு புட்டிங் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கே நல்லா தெரியும். நான்
வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது. கட் பண்ணி கூட காட்டுறாங்க. பார்த்தீங்களா, இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம இந்த தேங்காய் துருவலில் இதை நல்லா தூள் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா தூள் பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா இது போல் கோகனட் கிராம்ஸ் வந்து கடையில் பேக்கெட்டில் விற்கிது, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த கோகனட்டில் அதை முன்னாடி பின்னாடி எல்லாம் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது மேலே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், உள்ளேயும் நல்லா சாஃப்டாக இருக்கும். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய மில்க் ஸ்னோ புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பசங்களும் பார்த்த உடனே சாப்பிட்ணும் போல் தோணும். சூப்பராகவும் இருக்கும் டேஸ்ட்டு. லைக் பண்ணிங்கன்னா